Hi friends, welcome to channel. I'm going to make a creamy spaghetti. How do you do this? So, the pasta boil in a deep bottom pan. It's a good soda. It's a 2 teaspoons of salt. So, now we add pasta. We add salt to the pasta. The saltiness is in the spaghetti. So, salt is in the pasta. I'm going to use the durum wheat pasta spaghetti variation. You can use any desired shape. So the spaghetti vandu evlo theviyo idha madri neenga thanniyila potuttingana nalla adha thanni kodike kodike the spaghetti yum nalla boil aayi fulla madangi namakku thannikulla parunga idha madri iranga aarambichirum few minutes kalichu neenga idhu oru maari spaghetti tong vachi fulla ve vandu thannikulla vandu nalla cook panni eduthiralam also ella pasta packet la mention panniruvaanga evlo minutes vandu boil pananonu so adha neenga follow panni nalla boil aanadhu vandu vadigatti eduthirunga inga vandu non stick pan la the white sauce nikku na panna poren creamy sauce adukku vandu nalla pan soda nadu indha mari oru butter vandu oru 1 tablespoon kitta add pannirukken and inga pathinga nariya poondu konjam vandu chop pannittu add pannirukken so pasta ku namakku therinja mari poondu vandu epovume nalla flavor kudukum and inga pathinga vengayam capsicum broccoli la nikku use panna poren neenga unga vegetables of choice add pannalam first vandu indha butter la poondu seithu vadikittu appuramo vengayam seithirukken oru half onion pola medium size onion cut panni ரஃபா வந்து chop பண்ணியிருக்கேன் சோ அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கும்போது நல்ல ஒரு फ्लेவர் கொடுக்கும் and இங்க ஒரு बाउல்ல நல்ல சுடு தண்ணீர் வச்சிருக்கேன் broccoli வந்து ஒரு 1 minute மட்டும் இந்த சுடு தண்ணீர்ல வெச்சிட்டு அப்புறமா நம்ம வந்து சாஸ்ல ஆட் பண்ண போறோம் ஸ்டர் ஃப்ரை பண்ணிட்டு இப்போ பாத்தீங்கன்னா நான் green capsicum ஆட் பண்ணிருக்கேன் நீங்க எனி கலர் capsicum அகைன் ஆட் பண்ணிக்கலாம் ஆட் பண்ணிட்டு இதெல்லாம் நல்ல அந்த பட்டர்ல வந்து அந்த வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம டாஸ் பண்ணிக்கலாம் இப்போ கொஞ்சம் salt pepper ஆட் பண்ணிருக்கேன் black pepper தூள் நல்ல ஃப்ரெஷான pepper தூள் யூஸ் பண்ணுங்க சோ இதெல்லாம் சேர்த்து நல்லா mix பண்ணிரலாம்ங்க So, we have crunchy vegetables. We have to mix it with bright green and capsicum. And now, we have broccoli for 1 minute. We have to add broccoli for 1 minute. So, the salt and pepper and butter la vandu the vegetables la mari saute pannite nama vandu or bowl la eduthu vechiralam so vandu pasta avum boil panniyaachu vegetables um saute panniyaachu ipo nama white creamy sauce panna poranga same pan dhaan inga na use pannikka poren same non stick pan konja nalla soda anadhu again konjam butter vandu add pandren neenga butter la na oil kuda use pannikalam கொஞ்சமா மைதா மாவு சேர்த்திருக்கேன் பாருங்க இந்த ஒயிட் சாஸோட பேஸுக்கு ஸோ இந்த மைதா மாவுமே இந்த பட்டரில் போட்டு லேசாக இந்த மாதிரி வறுத்துடலாம் நம்ம வறுத்துட்டு நம்ம வந்து பால் சேர்க்க போகிறோம் நான் வந்து எனக்கு இந்த க்ரீமி பாஸ்தா பண்ணுறதுக்கு அடிஷ்னலாக ஃப்ரெஷ் க்ரீம் எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல ஜஸ்ட் நம்ம வீட்டில் இருக்க ஃபுல் ஃபேட் மில்க்கே யூஸ் பண்ணி நல்ல க்ரீமியாக சாஸ் ரெடி பண்ணிடலாம் ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நல்ல வந்து ஒரு 1/2 லிட்டர் போல் வந்து பால் சேர்த்துருக்கேன் இங்கே சேர்த்துட்டு நல்லா இந்த மைதா மாவு பட்டரெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பாலை வந்து நல்லா கொதித்து வர வைக்க போகிறோம் ஸோ இது நல்லா அப்பப்போ அது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க மீன்வேல் பாருங்கள் பாஸ்தா வந்து பியூட்டிஃபுல்லாக குக் ஆகிருக்கு ரொம்ப ஃபுல் குக் ஆகல ஒரு 90% அல்தாந்தே ஸ்டேஜில் வந்து எடுத்திருக்கேன் நான் ஸோ எப்போவுமே பாஸ்தா வந்து நல்லா வடிகட்டிட்டு இதை மாதிரி எடுத்து வச்சுருங்க நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள் ஸோ இப்போ வந்து பாலுமே நல்லா கொதிச்சு ரெடி ஆகிட்டு இருக்கேங்க இப்போ நான் வந்து இன்றைக்கி கிரேட்டட் பார்மசன் சீஸ் சேர்க்குறேன் ஸோ நீங்கள் வந்து செடா சீஸ் அதை மாதிரிலாம் கூட பாஸ்தாவுக்கு போடலாம் பட் ஸ்பெசிஃபிக்லி இந்த பார்மசன் சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஸோ இந்த சீஸையும் போட்டு நல்லா வந்து பாருங்கள் இப்போ தான் கொஞ்சம் வந்து பால் வந்து வத்தி திக்காக ஆரம்பிச்சிருக்கு ஃபியூ மினிட்ஸ் இதை மாதிரி ஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கலாம் இப்போ நம்ம ஆல்ரெடி சாட்டே பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸையும் சேர்த்து இந்த சாஸில் மிக்ஸ் பண்ணிடலாம் ஆல்ரெடி வெஜிடபிள்ஸில் நம்ம சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு சீசனிங் பண்ணியிருக்கோம் அண்ட் சீஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சால்ட்டினஸ் இருக்கும் சோப்பு வந்து பார்த்து ஆட் பண்ணுங்கள் ஸோ இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் இந்த சாஸில் கொதிக்கட்டும் இப்போ கொஞ்சம் சீசனிங் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு வந்து ஆர்கானோ ட்ரைட் ஆர்கானோ யூஸ் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வந்து ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ரலாக நம்ம பீஸா பாஸ்தாவுக்கு போடுற சீசனிங் ஸோ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க சாஸ் வந்து இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருந்துச்சுன்னா நல்லா வந்து க்ரீமியாக வத்த ஆரம்பிச்சிரும் ஸோ அது வரைக்கும் ஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கலாம் பாருங்கள் இது மாதிரி நல்லா வந்து க்ரீமினஸோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஸோ இப்போ இந்த ரெடியான ஒயிட் க்ரீமி சாஸை நான் ஒரு பெரிய பேனுக்கு மாற்றுறேன் மாற்றிட்டு நம்ம பாஸ்தாவையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம் ஸோ அதுக்கு வேண்டியதாக ஒரு பெரிய பேனுக்கு மாற்றிருக்கேன் பாருங்கள் இவ்வளோ க்ரீமியாக சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சே வீட்டில் வந்து க்ரீமி பாஸ்தா நம்ம ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெஷ் க்ரீமோ எதுவுமே நம்ம அடிஷ்னலாக ஆட் பண்ண தேவையில்லை
இப்போ நல்லா வந்து அல்தாந்தி ஸ்டேஜில் குக்க இந்த பாஸ்தாவை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதையும் இந்த சாஸில் போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். ஸோ ஒரு குயிக்கான டின்னர் ரெசிபி ப்ளஸ் நமக்கு வெஜிடபிள்ஸும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அண்ட் இந்த பாஸ்தாவும் பார்த்திங்கன்னா துரம் பீட் பாஸ்தா தான். ஸோ உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து நீங்கள் டயட்லேயும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்ல வெஜிடபிள்ஸ் சாஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு குயிக்கான டின்னர் ரெசிபி சூப்பராக வீட்லேயே பண்ணிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து ஃபியூ சீசனிங்ஸ்லாம் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து உப்பு கம்மியாக இருக்குது, ஸோ உப்பு சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பிளாக் பெப்பர் தூள், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் அண்ட் கிரேட்டட் பார்மசன். அகெயின் உங்களுக்கு எவ்வளோ சீஸியாக வேணுமோ நீங்கள் வந்து சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சிம்பிளான ஸ்பெகட்டி பாஸ்தா வித் க்ரீமி வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காம எம்மி குக்கிங் சேனலுக்கு லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். ஆல்சோ ப்ளீஸ் டர்ன் ஆன் த பெல் நோட்டிஃபிகேஷன்ஸ். டூ ஃபாலோஸ் அன் அதர் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ், எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராமில் நிறைய ஸ்டோரிஸ் அண்ட் ரீல்ஸ் அப்டேட் பண்ணுவேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ ஒரு க்ரீமி டெலிகசியாக இருக்குன்னு. ரொம்ப வேட்டேஸ்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஸோ நான் ஆல்ரெடி இன்னும் நிறைய பாஸ்தா ரெசிபிஸ் எமிங் குக்கேஜில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து ஒரு பிளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கேங்க. இந்த வீடியோட என் ஸ்க்ரீன் அண்ட் ஐகார்டில் ப்ளேஸ் பண்ணுறேன். அதுவுமே ரொம்ப சிம்பிள் ஹோம் மேட் பாஸ்தா ரெசிபிஸ் தான். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.